ஹாய் எவ்ரிவன், வீடியோ பார்த்துட்ருக்கோம் எல்லாருக்கும் வணக்கம். புதுசாக இப்போ தான் நம்ம சேனலை விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா வெல்கம் பேக் டு அவர் சேனல் வெனிஸ் மல்டி ஐடியாஸ். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஊட்டிக்கு நம்ம போன வீடியோ. ஸோ அந்த வீடியோட பார்ட் 2 வீடியோ தான் இன்றைக்கி. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் என்ன பண்ணிட்டோம், முதல் நாள் வந்துட்டு பர்த்டே செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு மறுநாள் காலையில் வந்துட்டு நம்ம வேறு இடத்துக்கு வந்து சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே பார்த்திங்கன்னா மலர் கண்காட்சி போட்டிருந்தாங்களே, இப்போ நாங்கள் இங்கே தான் வந்து கிளம்பிகிட்ருந்தோம். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, நம்ம மெமரிஸாக நம்ம வந்துட்டு போன இடத்த வந்துட்டு நம்ம வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்ருந்தேன். அது இல்லாமல் எங்களுக்கு ரூம் புக் பண்ணி கொடுத்தாங்களே, அவங்களும் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் எடுத்திருந்த ரூமை வந்து செகண்டாக எடுத்த ரூமை வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள், யாராவது கெஸ்ட்டு அந்த கிளைண்ட் யாராவது வந்தாங்கன்னா நான் சொல்லி விட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நான் அந்த வீடியோ எடுத்தேன். சரி, அந்த வீடியோ இப்போ நமக்கும் யூஸ் ஆகிருக்குது. ஃபைனலாக பார்த்திங்கன்னா, நமக்கு முதல் நாள் வந்த டிரைவரே வந்துட்டு காலையில் நம்மளை எத்தனை மணிக்கு கிளம்பியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு சாப்பிட்டுட்டு அவங்களும் வந்துட்டாங்க. அப்புறம் நாங்களும் வர சொல்லிவிட்டு கிளம்பி வந்தாச்சு. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கலர் கலராக பூ, என்ன வெரைட்டிஸ்னே தெரில. இதெல்லாம் இந்த மாதிரியான பூவெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இங்கே தான் பார்க்க முடியும். அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்துச்சு ஃப்ளவர்லேயே. சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு கண் குளிர காட்சியாக இருந்தது. ஸோ அதை தான் நாங்கள் பார்த்துட்ருந்தோம். பூவெல்லாம் பார்க்குறாங்களோ இல்லையோ, நிறைய பேர் வந்து இந்த வீடியோ ஃபோட்டோஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் போனப்போ தான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸ்டாலின் சார் வந்துட்டு தான் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் சரியான கூட்டமாக இருந்துச்சு. அது கூட நாங்களுமே வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஜாலியாக இருந்தோம். இது பார்த்திங்க அப்படின்னா, அந்த நெல்கிரீட்ஸ் அந்த இது வந்து ஃப்ளவர்லேயே வந்து அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் பிள்ளையும் வந்துட்டு முன்னாடி நடந்து போயிட்டுருந்தாங்க. நான் அப்படியே ஃபுல்லாக கொஞ்சம் வீடியோ ஷூட்லாம் பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறம் இருக்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிலும் வந்து அதிகமாகிடுச்சு, நிறைய எடுக்க முடியல. அதோடு தான் நான் எடுத்துகிட்ருக்கேன். சுற்றிலுமே பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனிஷாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எந்த பக்கம் பார்த்தாலும் அப்படியே ஃபுல்லாக க்ரீனாக, அப்புறம் வந்து வெறும் பூவு அந்த மாதிரி இருந்துச்சு. வெயில் இருக்குது, ஆனால் வந்து அந்த வெயில் வந்து நமக்கு உடம்புல தெரியாது, அந்தளவுக்கு ஹீட்டாக இருக்கிறது தெரியாது, நல்லா குளுன்னு தான் இருக்குது. ஸ்டாலின் சார் வர்றதுக்காகவே பார்த்திங்கன்னா சரியான கூட்டமாக இருந்துச்சு. முன்னாடி போலீஸ் இதெல்லாம் பாதுகாப்புலாம் போட்டு ரொம்பவே சூப்பராக வச்சுருந்தாங்க. நம்ம சீசனிங் டைமில் போனதுனால தான் பார்த்திங்கன்னா இவ்வளோ கூட்டம். நான் ஒரு டைம் வந்துட்டு சீசன் டைம் இல்லாமல் நாங்கள் ஒரு தடவை ஃப்ரீயாக போயிருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா கூட்டம்லாம் அதிகமாக இல்லை, ஃப்ரீயாக இருந்துச்சு எல்லா இடமே பார்க்குறதுக்கு. ஆனால் அந்த டைமிங்கில் போனோம் அப்படின்னா இந்த மாதிரி பூவெல்லாம் வந்து நம்ம எல்லா பூவையும் வந்து நம்ம பார்க்க முடியாது. இந்த மாதிரி டைமில் போனால் மட்டும்தான் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாட்டு கச்சேரிலாம் அங்கே போட்டிருந்தாங்க. சரி, சில பேர் இந்த ஏஜ்டாக இருக்காங்களே, அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும், நேரம் பொழுது போகணும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியாது, ரொம்ப ஓல்டு சாங்கு, அப்புறம் பேசுகிறது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதெல்லாம் நமக்கு பிடிக்காது இல்லையா, அதனால் நம்ம இந்த மாதிரி சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுலாம் நமக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. இந்த பக்கம் நம்ம டேபிள் ரோஸ் வைப்போம்ல, நம்ம வீட்டிலலாம் வச்சுருப்போம்லே, அந்த மாதிரி பூக்கள் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் 3 பேருமே நடந்துக்கிட்டே அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே போனோம். பண்ணியிருக்காங்க 124 அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. எல்லா இடத்துலையுமே அதை வந்துட்டு நம்பர்ஸில் வந்துட்டு அழகாக ஃப்ளவரே டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபுல்லாக எல்லா ஃப்ளவர்ஸ்கிட்டேயும் நின்று நம்ம எடுத்து ஃபோட்டோ ஷூட் எடுத்தது அப்படின்றதெல்லாம் நம்ம இப்போ அதில் பார்க்கலாம். ஒவ்வொரு ஃபோட்டோஸாக நம்ம இப்போ பார்க்கலாம்.
முடிச்சு ரொம்ப முக்கியமான இடத்துக்கு வந்தாச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப நான் என்ஜாய் பண்ண இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஸ்டேஷன்லேருந்துட்டு நம்ம டாய் ட்ரெயின் தான். டாய் ட்ரெயின் நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு கம்பார்ட்மெண்ட்டு கிடைக்கல. நாங்கள் வந்துட்டு 4, 5 நினைக்கிறேன், அதில் தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. அப்படியே காட்டுக்குள்ளே போகுது, அப்புறம் வேறு லெவலில் இருந்துச்சு. மலைக்குள்ளெல்லாம் பூந்து பூந்து போகுது, பொந்துக்குள்ளெல்லாம் பூந்து பூந்து போகுது. அந்த இதுக்குள்ளே போகுது பாருங்களேன். அதுக்குள்ளே போகும்போது இருட்டாயிருதா, இருட்டானோன்னா டக்குன்னு லைட் எரியுது. அது ஒரு சென்சார்னு நினைக்கிறேன். டக்குன்னு வந்து உள்ள கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே லைட் எரியுது. செட்டிங்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடையில வந்து நிப்பாட்டி ஏதோ தண்ணியெல்லாம் அப்படியே உள்ளெல்லாம் ஊற்றுனாங்க. அப்போ நான் என்னென்னு கேட்கும்போது அது இன்ஜின் ஹீட் ஆயிரும்ல, அதனால் வந்துட்டு ஊற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பக்கத்தில். அதுக்கப்புறம் ரெண்டு இடத்துல ஒரு இடத்துல தான் நிப்பாட்டும்போது நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம வாங்கிக்கலாம். அந்த இடத்துலலாம் வியூஸ்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவல் வியூவாக இருக்கும் நம்ம இங்கே பார்க்கும்போது. ஸோ இதை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம்.
நமக்கு ரொம்ப நாள் பழகுனவங்க மாதிரி அப்படி நம்மக்கிட்ட பேசினாங்க. சிவதேவுக்கு ரைம் சொல்லிக்கிட்டு, அதுக்கப்புறம் விடுகதையெல்லாம் சொல்லிக்கிட்டு அவ்வளோ ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ணிக்கிட்டு வந்தோம். இந்த ஒரு ட்ராவல் வந்து லைஃப்பில் மறக்க முடியாத ஒன்றுன்னு தான் சொல்லணும். ரொம்பவே சூப்பராக ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா எங்கள் கூட தான் இறங்குனாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அவ்வளோ மிஸ் பண்ணிவிட்டு, அவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு எல்லாருமே போனாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக நாங்கள் எல்லோரும் ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டோம். நான் சிவதையும் உள்ளே நின்று எடுக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுக்க சொன்னோம். அப்புறம் இவங்க தான் எடுத்தாங்க. அவ்வளோதான். இந்த ஊட்டி பயணம் எங்களுக்கு இப்படி தான் போணுச்சு. எப்படி போணுச்சுன்னா வேறு லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லணும். ஸோ அடுத்து எப்போ போகலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக போவோம். அடுத்த வீடியோ போகும்போது கண்டிப்பாக நான் இதே மாதிரி ஷேர் பண்ணுறேன். எங்களுக்கு அப்போ வீடியோ எப்படி எடுக்கணும்னு கூட தெரியாது. ஏதோ எடுத்திருக்கேன் எனக்கு தெரிஞ்ச அளவு. இனிமேல் எப்படின்னு தெரியும் இல்லையா, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.